எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு சாய் தமிழ் டிப்ஸ். இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். இந்த பேண்டமிக் சிச்சுவேஷனில் நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொரோனாக்கு நிறைய சிம்டம்ஸ் இருந்தாலும் பொதுவாக காணப்படுற சிம்டம்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா காய்ச்சல், சளி, இருமல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா த்ரோட் இன்ஃபெக்ஷன், அதாவது தொண்டை வலி இல்லை தொண்டை கரகரப்பு, அந்த மாதிரியான பிரச்சனைகள் தான். ஈவன் நம்மளுக்கு சாதாரண சளி காய்ச்சல் வந்தால் கூட ரொம்ப பயமாக இருக்கிற மாதிரியான சூழ்நிலையில் இருக்குது. ஸோ இந்த சிம்டம்ஸ் எல்லாம் போக்கி நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப ரொம்ப அதிகரிக்கக்கூடிய ஒரு சாதாரண கஷாயம் தான் பார்க்க போகிறோம். இதை நாங்கள் எங்கள் வீட்டில் டெய்லி குடிச்சிட்ருக்கோம். அதுலேயும் குறிப்பாக இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மழை பெஞ்சது இல்லைங்களா? ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா சளி இருமலெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பயமாக இருந்தது. ஸோ இந்த கஷாயத்தை நாங்கள் ட்ரை பண்ணுறப்போ அடுத்த நாளே சரியாயிருச்சு. ரொம்ப பவர்ஃபுல்லான கஷாயங்க. ஸோ நம்ம வீட்டில் யாராச்சும் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயந்துக்கவே வேண்டாம். இந்த கஷாயத்தை நீங்கள் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்களா இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி. ஆனால் இதில் ஒரே ஒரு சின்ன விஷயம் இருக்குது. அது என்னென்னா, ஸோ நீங்கள் கொரோனாக்கு தனிமைப்படுத்தப்பட்டு ஏதாவது மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது நோய்க்கு மெடிக்கேஷன் எடுத்துகிட்டு இருந்தாலோ ஜஸ்ட் இது ரொம்ப நல்லதாக இருந்தாலும் உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு கன்சல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை ட்ரை பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி சொல்கிற அளவுகள் பெரியவங்க 2 பேர், சின்னவங்க 2 பேர், 4 பேருக்கான அளவுகள். 1 ஸ்பூன் சீரகம் எடுத்துக்கோங்க. அடுத்தது 1 துண்டு பட்டை. அடுத்து ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு அதோட விதையை நீக்கிட்டு ஒரு அரை மூடி தோலோடு எடுத்துக்கோங்க. 3 ஸ்பூன் பொட்டுக்கடலை, சட்னிக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கடலை. ஒரு இன்ச்சுக்கு இஞ்சி, 1 ஸ்பூன் கல்லுப்பு, ஒரு சின்ன அதாவது 1 சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு 5 பல்லு பூண்டு தோலை உரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 மிளகு இருக்கு இல்லையா, குறுமிளகு, அதை எடுத்து வச்சுக்கோங்க. இது கூட முக்கியமாக 2 பொருட்கள் சேர்த்தணும். அது என்னென்னா பப்பாளியோட இலை. பப்பாளியோட இலை பிஞ்சு இலையாக இருந்தால் உங்களுக்கு ரொம்ப நல்லது. இல்லை உங்களுக்கு பெரிய இலை தான் கிடைக்குதுன்னா நீங்கள் பெரிய இலையை சுத்தமாக கழுவிட்டு அதை முழுசாக போடணும்னு அவசியம் இல்லை. அதில் ஒரு பெரியவங்க குடிக்கிறீங்கன்னா 4லேருந்து 5 மடல் யூஸ் பண்ணிக்கலாம். சின்னவங்களுக்குன்னா ஒரு 2 மடல் போதும், ஏன்னா இது கசப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு பார்த்தீங்கன்னா முருங்கைத்தலை எடுத்துக்கோங்க. முருங்கைத்தலை இந்த சின்ன சின்ன தண்டு இருக்கு இல்லையா, அதோடையே எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு வெறும் இலை மட்டும் வேண்டியதில்லை, இந்த தண்டோடையும் நம்ம போட்டுக்கலாம். பப்பாளி இலை ரொம்ப கசப்பாக இருக்கும். அதனால பெரியவங்களுக்குன்னா ஒரு 4-3 மடல் எடுத்துக்கோங்க. சின்னவங்களுக்குன்னா ஒரு 1-2 மடல் எடுத்துக்கோங்க. இவ்வளோதான் நமக்கு தேவையான பொருள். அதுக்கு அடுத்தது நம்ம எடுத்து வச்சு அந்த இஞ்சியும் பூண்டையும் லைட்டாக 1க்கு 2 தட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதில் பெரிய டம்ளராக 5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இதில் ஒரு 4 மடல் நான் எடுத்திருக்கேன். 4 மடல் பப்பாளி இலையை அப்படியே 2ஆக பிச்சு எடுத்து அப்படியே போட்டுக்கலாம். அது கூடயே நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம் கைப்பிடி அளவு முருங்கைத்தலை. இனி இது கூட ஒவ்வொரு பொருளாக சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். எலுமிச்சம்பழம், அதுக்கடுத்தது இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு பட்டை, அதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு, அடுத்து எடுத்து வச்சுருக்கிற மிளகு, முழு மிளகை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள். அடுத்து இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சீரகம், பொட்டுக்கடலை, கல்லுப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த பப்பாளி இலையெல்லாம் போடுறப்ப பார்த்தீங்கன்னா அந்த இலை நல்லா பதுன்னு பெருசாக இருந்த மாதிரி இருந்தது. பட் ஒரு நிமிஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக மாறிடுச்சு, ரொம்ப சாஃப்டாக மாறிடுச்சு. எல்லாம் நல்லா கலந்து வந்துட்டுருக்கு. இதை நம்ம நல்லா சுண்ட காய்ச்சணும். அதாவது 5 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, அது 3 டம்ளர் அளவுக்கு சுண்டி வர்ற அளவுக்கு நல்லா காய்ச்சிக்கணும். முக்கியமாக நம்ம இந்த மாதிரி கொதிக்க வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மூடி போட்டு காய்ச்சக்கூடாது, அது அப்படியே தான் காய்ச்சணும். ஸோ மூடி போட்டு வச்சிடாதீங்க, அது நல்லா கொதிக்கட்டும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் என்னென்னா முருங்கை இலையில் நிறைய இரும்பு சத்து இருக்குது. நமக்கு தேவையான நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய தன்மை அதுகிட்ட இருக்குன்னு. அதே மாதிரி தான் பப்பாளி இலையும் நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப அதிகரித்து நம்மளை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது நோய் எதிர்ப்பு சக்திக்கு மட்டுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. முக்கியமாக நம்ம எல்லோரும் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, இதை நம்ம அதிகமாக குடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. நம்மளோட ஸ்கின் ரொம்ப க்ளோயிங்காக இருக்கும். ஸோ அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நாங்கள் இதில் பொதுவாக பொட்டுக்கடலை சேர்க்க மாட்டோம். பட் எனக்கு ஒரு சோர்ஸ்லேருந்து கிடைச்சது. பொட்டுக்கடலை நம்ம சேர்க்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, நார் சத்துக்கள் இருக்குது. ஈவன் இதுவும் நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியை ரொம்ப அதிகமாக அதிகரிக்குது. அதோட இதில் நிறைய மினரல்ஸ் இருக்கிறங்காட்டி ரொம்ப ரொம்ப நல்லது உடலுக்கு. அதனால தான் நான் அதையும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா சுண்டி வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு மூடி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இது மிதமான சூடு வர வரைக்கும் அதை அப்படியே விட்டுருங்க. இப்போ இந்த கஷாயம் மிதமான சூடில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அதை வடிகட்டிட்டு அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க.
ஸோ அது வந்து இந்த கலரில் தான் இருக்கும். இதை வந்து பெரியவங்க 1 டம்ளர் குடிக்கலாங்க. சின்னவங்க வந்து குழந்தைங்கன்னா வந்து 1/2 டம்ளர் குடிக்க வைங்க. இது வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும். அதனால குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப வந்து கொஞ்சம் வந்து அந்த பப்பாளி இலையோட அளவுகளை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இது ரொம்ப கசப்பாக இருக்கும். அதனால தான் நான் 2-3 டைம் சொல்லிட்டேன். அதோட இதை எப்போனாலும் குடிக்கலாம். குறிப்பாக வந்து நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்கள் குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு 2 டைம் கூட குடிக்கலாம். ஈவன் 1 டைம் குடித்தாலே போதுமானது. இதை நம்ம ரெகுலராக குடிச்சிட்டு வர்றப்போ நம்மளை அறியாமையே ஏதாவது அறிகுறிகள் இருந்தால் கூட அதெல்லாம் நீங்கி நம்மளுக்கு காய்ச்சல் வராமல் தடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான ஒரு கஷாயம். அதோட உங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. நான் ரிப்ளை பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.